Hi friends, welcome to Tamil Archit YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன படம் மூவி ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2019ல ஹிந்தில வெளிவந்த நோட் புக் அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துல 2014ல டீச்சர்ஸ் டைரி அப்படிங்கிற நேம்ல வந்த படத்தை தான் இதில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோ ரோல் யார் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாகிர் இக்பால் அப்படிங்கிறவங்க தான் ஹீரோவாக பண்ணியிருக்காருங்க. இந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரணாத்தன் பால் அப்படிங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே நியூ தாங்க, இன்ட்ரடியூசிங் தான் இந்த படத்தில். படத்தோட டைரக்டர் வந்து நிதின் கட்கர்ங்கிறவர் பண்ணியிருக்காரு. படத்தோட தயாரிப்பாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சல்மான் கான் தாங்க. படத்தோட ஸ்டோரி பார்த்தோம்னா, இப்போது ஹீரோ வந்து எக்ஸ் மிலிட்ரி மேனுங்க. அது மிலிட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு அவர் அங்கே ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பால் மிலிட்ரி வந்து வெளியே வர்றாரு பிடிக்காமல். வந்து அவங்க சித்தப்பாவை பார்க்குறாரு. அவங்க சித்தப்பா வந்து ஒரு ஸ்கூல் நடத்தணும், அது நடத்த ஆள் இல்லாமல் இருக்குது, ஒரு டீச்சர் தேவை அப்படிங்கிறாரு. நீ போய் வேணால் அங்கே நடத்து அப்படிங்கிறாரு. அந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்ட் நடுவில் இருக்குங்க. அதில் வந்து ஒரு 5-6 பசங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு போய் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. சரின்ட்டு இவரும் போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல தண்ணி இல்லை, மொபைலில் பேச முடியாது, ஏன்னா நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இவர் அங்கே போய் பார்க்குறாரு, இருக்கார். அவருக்கு பிடிக்காம தான் அங்கேயும் இருக்கார். அங்கே வந்து ஹீரோயின் இதுக்கு முன்னாடி அவங்க வந்து டீச்சராக இருந்திருக்காங்க அந்த பசங்களுக்கு. அப்போது அவங்க எழுதின ஒரு டைரி பார்க்குறாரு. அங்கே வந்து அவங்க எப்படி கஷ்டப்பட்டாங்க அந்த இடத்துல அப்படிங்கிற மாதிரியும் போட்டிருக்காங்க, அவங்க எழுதியிருக்காங்க. அதுபோக அவங்க லைஃப்பில் சின்ன வயசில் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயங்களும் எழுதியிருக்காங்க. அவங்களோட லவ் ஃபெயிலியர் எல்லாமே அதில் எழுதியிருக்காங்க. இதை பார்த்து வந்து ஹீரோவுக்கு வந்து ஹீரோயின் இது பிடிக்குது, லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அதையுமே அவங்க வந்து அவர் டைரியில் தான் எழுதி வைக்கிறாரு. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே எப்படி ஒன்று சேர்ந்தாங்க அப்படிங்கிறதாங்க இந்த படத்தோட மெயின் ஸ்டோரியே. படம் நல்லா இருக்குங்க. காதல் கோட்டை படம் பார்த்த ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஹீரோ ஹீரோயின் வந்து பார்த்துக்கிட மாட்டாங்க, பேசிக்கிட மாட்டாங்க. இந்த டைரியில் எழுதின வச்சு தான் அவங்க இது பண்ணிக்கிடுவாங்க. சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கு, நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸு அப்படின்னு இது சொல்லுங்கள். படம் வந்து அமேசான் பிரைமில் இருக்குது, சப்டைட்டில்ஸ் கூட தமிழில் இருக்குது, பாருங்கள். ஓகே கைஸ், இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.